ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாஃப் சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் சென்னா வடை. இப்போ இந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வடை செய்கிறதுக்கு 200 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேன். இது தண்ணி சேர்க்காமல் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் ஊற வச்ச சென்னா 200 கிராம் எடுத்துகிட்டு அதையும் தண்ணி சேர்க்காமல் கொஞ்சம் குறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரைச்ச சிக்கனும் அரைச்ச சென்னாவும் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, 3 பெரிய வெங்காயம் எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது வடையாக எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி சின்ன அளவு மாவு எடுத்துக்கலாம். இது உள்ளங்கையில் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுடணும். ஏன்னா நம்ம சிக்கன் பச்சையாக சேர்க்கறதுனால இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டால் தான் நல்லா குக் ஆகும். இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் மீடியம் ஹீட்டில் இருக்கணும். இப்போ அந்த வடையை போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு 4 வடையை போட்டு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் பொரிஞ்சதும் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் பொரிஞ்சதும் கொஞ்சம் வடை மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ப்ரௌனாக வந்ததும் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ சிக்கன் சென்னா வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவுலையும் வடையாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். சிக்கன் சென்னா வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் சென்னா வடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.